அண்ணே என்ன வெளியே 8 டாப் 1000 ரூபாய் போட்டிருக்கீங்க? இந்த தீபாவளிக்கு ஏதாவது சும்மா கதை விட்டுட்டு இருக்கீங்களா? இந்த தீபாவளி பொங்கல்ன்ற சீனுக்கே நம்ம கடையில இடம் இல்ல. நம்ம கடையில பாத்தீங்கன்னா 365 நாளுமே இந்த ஆஃபர் தான். அப்படி 365 நாளுமே ஆஃபர்ஸ் அள்ளி கொடுத்துட்டு இருக்கவங்க தான் நம்ம எம்சி ரோட்ல இருக்க ஸ்ரீ லேடிஸ் வியர்ஸ். இங்க வருஷத்துல 365 நாளுமே ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஆபீஸ் அண்ட் காலேஜ் வேர்க்கு யூஸ் பண்ற மாதிரி 8 டாப்ஸ் 1000 ரூபீஸ்க்கும், அதுலயே பிராண்டடான 4 சைடு ஓபன் டாப்ஸ் 1000 ரூபீஸ்க்கும், அண்ட் தென் அம்பரல்லா கட்ல 4 டாப்ஸ் 1000 ரூபீஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. 2 பீஸ் செட் அண்ட் காட் செட்லாம் கூட இங்க இருந்துச்சு. இந்த மாதிரி 2 பீஸ் சுடில 4 பீஸ் 1000 ரூபீஸ்க்கும், அண்ட் தென் சைஸ்ன்னு வரும்போது 6XL வரையுமே இருக்கு. அண்ட் தென் 11 டிஃபரண்ட் கலர் ஆஃப் லெகின்ஸ் 1000 ரூபீஸ்க்கும், அப்படியே ஆங்கிள் ஃபிட், ஷிம்மர், ஷார்ட் டாப்ஸ் அண்ட் நைட்டிஸ்லாம் கூட இங்க பார்க்க முடிஞ்சது. ஃபைனலி இந்த தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க கொண்டு வந்திருக்காங்க. சோ நீங்க வந்து டைரக்டா வந்து விசிட் பண்ண முடிஞ்சாலும் விசிட் பண்ணி பாருங்க. அப்படி இல்லனா ஆன்லைன்லயே ஆர்டர் பண்றதுக்கு ஸ்கிரீன்ல தர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் ரெகுலரா தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.